ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஜாப் நோட்டிஃபிகேஷன் தமிழ். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக நிறைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. பட் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது மூலம் உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி எதனா ஜாப்ஸ் வந்தால் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நீங்கள் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணி ஜாப் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது யூஸ் ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போது யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு ஜாப் கிடைக்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆர்ஆர்பி கிட்டேருந்து ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு கிட்டேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் படி யாருக்கு ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தா, டிப்ளமா கிராஜுவேட்ஸ், டிகிரி, எனி டிகிரி, இவங்களுக்கு எல்லாம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இதில் எந்தெந்த போஸ்ட் காலியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜூனியர் இன்ஜினியர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, டெபார்ட் மெட்டீரியல் சூப்பர்டென்ட், கெமிக்கல் அண்ட் மெட்ராலஜிஸ்ட் அசிஸ்டண்ட், இவங்களுக்கெல்லாம் காலியாக இருக்குது. ஜூனியர் இன்ஜினியரிங்கில் 13,034 வேகன்சிஸ் இருக்குது. ஜூனியர் இன்ஜினியரிங் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு 49 வேகன்சிஸும், டெபோ மெட்டீரியல் சூப்பர்டென்ட்டில் 456 வேகன்சிஸும் காலியாக இருக்குது. கெமிக்கல் அசிஸ்டண்ட்டில் பார்த்தீங்கன்னா 494 வேகன்சிஸ் இருக்குது. மொத்தமாக 14,000 வேகன்சி இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் இதில் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதினீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம். ஸோ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இது. இதை பற்றி மேலும் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணதுக்கு உங்களுக்கு 18 வயசுலேருந்து 33 வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் இதோட பே ஸ்கேல், உங்களோட மந்த்லி இன்கம் பார்த்தீங்கன்னா பேசிக் 35,000 இல்லை அதுக்கு ப்ளஸ் அலவன்சஸும் வரும். அது கூட சேர்த்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்க்கும்போது ஜூனியர் இன்ஜினியருக்கு எதனா ஒரு டிப்ளமோ பண்ணியிருக்கணும் வித் எனி டிசிப்ளின். நீங்கள் எந்த கோர்ஸாவது பண்ணிக்கலாம், பட் டிப்ளமோவில். ப்ளஸ் டிகிரிலன்னு பார்க்கும்போது இன்ஜினியரிங் பண்ணியிருக்கணும். டெப்போ மெட்டீரியல் சூப்பர்டென்ட்டுக்கு டிப்ளமோ இல்லை டிகிரி ஏதாவது ஒரு டிசிப்ளைனில் ஏதோ ஒரு கோர்ஸ் பண்ணியிருந்தால் போதும். ஜூனியர் இன்ஜினியரிங் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு மட்டும் நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது படிச்சிருக்கணும். அதாவது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், டிஓஇஏசிசி பி லெவல் ஏதோ ஒன்று 3 வருஷம் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அது ஜூனியர் இன்ஜினியரிங் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு மட்டும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது படிச்சிருக்கணும். நெக்ஸ்ட், கெமிக்கல் அண்ட் மெட்ராலஜிக்கல் அசிஸ்டன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் வித் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி, நீங்கள் ஒரு பிஎஸ்சி டிகிரி முடிச்சிருக்கணும். அதில் மினிமம் 45% மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருந்தால் நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட், இதோட ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாம்னு பார்க்கும்போது 2 ஸ்டேஜஸ் இருக்கும். ஒன்று கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அண்ட் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். நெக்ஸ்ட்டு இதோடைய எக்ஸாமினேஷன் ஃபீன்னு பார்க்கும்போது இது ஓப்பன் கேட்டகிரி பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம், இந்த கேட்டகிரியெலாம் பார்க்கும்போது 500 ரூபாய் ஃபீஸும், ப்ளஸ் எக்ஸ் சர்வீஸ் மேன், எஸ்சி, எஸ்டி, உமன், டிரான்ஸ்ஜெண்டர், மைனாரிட்டிஸ், எக்கனாமிக் பேக்வர்ட் கிளாஸஸ் இவங்களுக்கெல்லாம் 250 ரூபாவும் ஃபீஸ். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுக்கு ஓப்பனிங் டேட் வந்து 2/1/2019, அதாவது ஜனவரி 2 10 மணிலேருந்து ஆரம்பிக்குது. க்ளோசிங் டேட்டுன்னு பார்க்கும்போது 31 ஜனவரி நைட்டு 12 மணிக்கு முடியுது. நீங்கள் எப்படி இதை பே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஆன்லைனில் பே பண்ணணுன்னா 5 2வது மாதத்தில் 22 மணி நேரத்துலேருந்து பே பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு முழு டீட்டெயிலாக வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு முக்கியமான வெப் அட்ரஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ்நாடு சேர்ந்தவர், சென்னையை சேர்ந்தவர்னால் நீங்கள் www.rrbchennai.gov.in என்ற வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆர்ஆர்பி கிட்டேருந்து ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்தால் அப்ளை பண்ணி இந்த ஜாப்புக்காக ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு எலிஜிபிளாக இல்லைனா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ.